இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பல்லாக்கொட்டையும் உருளைக்கிழங்கு கிரேவி தாங்க. வாங்க பார்க்கலாம் எப்படி பண்ணுறதுன்ட்டு. பல்லாக்கொட்டையை எடுத்துக்கலாம். நல்லா வெறும் கடாயில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்துட்டோம்னா தோல்லாம் நம்மளுக்கு ஈஸியாக வந்துடும். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் இந்த மாதிரி பண்ணியாச்சு. இப்போ அலசி ஒரு பவுலில் போட்டுக்கலாம். குக்கரில் உருளைக்கிழங்கு வேக வைக்கும் போதே நம்ம ஒரு கிண்ணத்தில் போட்டு அதிலே போட்டு வேக வச்சிடலாம். ஒரு விசில் வந்தால் போதும், நல்லா வெந்துடும். இப்போ ஒரு விசில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. கிண்ணத்தில் பல்லாக்கொட்டை போட்டாச்சு, அடியில் உருளைக்கிழங்கு இருக்குது. ரெண்டுமே வெந்துருச்சு பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் போட்டுக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 3 வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். 2 தக்காளி பொடிசாக நறுக்கியிருக்கு, அதையும் போட்டு வதக்கிக்கலாம். மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். அதில் இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, பட்டை, லவங்கம், சோம்பு போட்டுக்கலாம். அதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதையும் போட்டு வதக்காச்சு. தேவையான உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கும் சீக்கிரமாக. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மஞ்சப்பொடி, 1 ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கும் போட்டுக்கலாம். நல்லா 2 கொதி வந்தவுடனே இப்போ உருளைக்கிழங்கு இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நல்லா கலரி விட்டுக்கலாம். இப்போ இந்த டைமில் பல்லாக்கொட்டை எடுத்து போட்டுக்கலாம். பல்லாக்கொட்டையில் தோல்லாம் உரித்து எடுத்தோன்னா வேக வச்சுட்டு இந்த மாதிரி இருக்கும். உரித்து எடுத்தோடனே பல்லாக்கொட்டை உருளைக்கிழங்கு கிரேவி ரெடி ஆகிடுச்சு. கொத்தமல்லி தூவிக்கலாம். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கொத்தமல்லியும் தூவியாச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.